Hey guys, welcome back. Big Billion Day sale and Amazon Great Indian Festival sale date வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சேல் வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் மற்ற கேட்டகரியிலையுமே வந்து பெரிய டிஸ்கவுண்ட்ஸ் நம்ம பார்க்க முடியும். முக்கியமாக ஸ்மார்ட் வாட்சஸ்னு எடுத்துகிட்டா ரெகுலராகவே வந்து நல்ல டிஸ்கவுண்ட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓல்டு ஸ்மார்ட் வாட்சஸ் மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக லான்ச் பண்ண மாடல்ஸ்க்குமே வந்து நல்ல ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் நம்ம பார்த்துட்ருக்கோம். ரெகுலராக சேல்னு வந்துட்டாலே வந்து நம்ம சேனலில் நாய்ஸோட ஸ்மார்ட் வாட்ச் டீல்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் இப்போ சேலுக்கு முன்னாடியே வந்து நாய்ஸ்லேருந்து பெரிய சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஹாலோ ஸ்மார்ட் வாட்ச் சீரிஸ் பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லான லைனப். ஹாலோவாக இருக்கட்டும், ஹாலோ ப்ளஸ் எல்லாமே வந்து நல்ல ப்ராமிசிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்த ஸ்மார்ட் வாட்ச். அந்த சீரீஸில் இப்போ வந்து ஹாலோ 2 லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் வாட்சஸில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ், அன்பாக்சிங் எல்லாமே வந்து இனி நம்ம வீடியோவில் பார்த்துட்டு வந்துடலாம். அண்ட் நம்ம டெலிகிராம் ATT டீல்ஸ் சேனல் வந்து மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சேல் டைமில் டாப் டீல்ஸ் வந்து நம்ம அங்கே டக்குன்னு அப்டேட் பண்ணுறோம். ஸோ தட் முக்கியமான டீல்ஸ் எதையுமே வந்து நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நாய்ஸோட ஹாலோ 2 ஸ்மார்ட் வாட்ச். நம்மகிட்ட வந்து கோல்டு ப்ளூ அண்ட் விண்டேஜ் ப்ரௌன் கலர் இருக்கு. கோல்டு ப்ளூ வந்து ஆல்ரெடி ஒரு 2 வீக்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். விண்டேஜ் ப்ரௌன் எப்படி இருக்குன்ற வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ பாக்ஸோட ஃப்ரண்ட் சைடில் வந்து வாட்சோட டிசைன் நம்மளால் பார்க்க முடியுது. கோல்டு ப்ளூவில் நமக்கு அந்த ஃப்ரேம் வந்து கோல்டன் கலரில் வரும். இந்த விண்டேஜ் ப்ரௌனில் வந்து நமக்கு ஃப்ரேம் சில்வர் கலரில் வந்து அந்த லெதர் ஸ்டாப்போட வருது, AMOLED டிஸ்பிளேவோட வருது. இந்த ஸ்மார்ட் வாட்சில் ரொட்டேட்டிங் பெசல் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்குன்றது வந்து நான் வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மெட்டாலிக் பில்டோட வருது. மற்ற இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் வந்து லெஃப்ட் சைடில் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. MRP வந்து 6,999 போட்டிருக்காங்க. ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உள்ள ஒரு குட்டி பெட்டி, இதுக்குள்ளே வந்து புக் மை ஷோ வவுச்சர் ஒன்று இருக்குது. நாய்ஸோட ஸ்டிக்கர்ஸ், யூசர் மேனுவல் அண்ட் வாரண்டி கார்டு சேர்த்து கொடுத்துட்டாங்க. அண்ட் பாக்ஸில் வந்து மேக்னெட்டிக் சார்ஜிங் கேபிள் இருக்குது. அண்ட் தென் அடுத்து வந்து வாட்ச் இருக்குது. சில்வர் கலரோட வாட்ச் பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. இந்த சில்வர் கலர் அண்ட் இந்த ப்ரௌன் ஸ்டாப்போட காம்பினேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த கோல்டன் ப்ளூவோட இந்த லுக் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த 2 கலரில் எது பிடிச்சிருக்குன்றது வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ரைட் சைடு வந்தோன்னா நமக்கு வந்து இந்த ஃபிசிக்கல் பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஃபுல்லி ஃபங்க்ஷனல் க்ரௌனாகவே வந்து ஆக்ட் ஆகும். பாட்டமில் வந்து ஒரு பட்டன் இருக்குது. பேக் சைடு வந்து கம்ப்ளீட்டாக பிளாஸ்டிக்கில் தான் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. சைடு ஃப்ரேம் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக மெட்டல் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு நல்ல பில்டு வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அண்ட் இந்த பின்ஸ்மே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. லெதர் ஸ்டாப் உள்ள ஒரு ரப்பர் ஃபீல் கொடுக்கும். மேலே வந்து நமக்கு லெதராக இருக்கும். ஸ்வெட் ஃபார்ம் ஆனாலுமே வந்து நமக்கு அந்த இச்சினஸ் வந்து ஃபீல் ஆகாது இந்த ஸ்டாப்பில். பேக் சைடு வந்து பாட்டமில் சார்ஜிங் போட்டிருக்கு. ரைட் சைடு வந்து ஸ்பீக்கர் வெண்ட் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் மைக்குக்கான ஸ்லாட் இருக்கு. மேலே இருக்க பெசல் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பெசல்லையுமே வந்து நம்ம ரொட்டேட் பண்ணலாம். இந்த பெசல் அண்ட் இந்த ஃபங்க்ஷனல் க்ரௌன் பட்டனுமே வந்து லிங்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷனல் க்ரௌன் நீங்கள் ரொட்டேட் பண்ணாலுமே வந்து பெசலுமே வந்து ரொட்டேட் ஆகும். அதே மாதிரி பெசல் ரொட்டேட் பண்ணாலுமே வந்து ஃபங்க்ஷனல் க்ரௌன் அந்த பட்டனுமே வந்து ரொட்டேட் ஆகும். ரியல் வேல்ல பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணிடுறேன். ஸோ இந்த மேலே இருக்க பெசல் இருக்குது பார்த்தீங்களா, இதை ரொட்டேட் பண்ணாலே வந்து வாட்ச் ஃபேஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மெனுவில் இருக்கும்போது ரொட்டேட் பண்ணி நம்ம மெனுவுமே வந்து ஈஸியாக நேவிகேட் பண்ணிக்கலாம். ஸோ இது சூப்பராக பண்ணியிருக்காங்க. 2 வாட்ச்க்குமே வந்து 22 mm ரிமூவபிள் ஸ்டாப்போட வருது. ஸோ இந்த பின்னை புல் பண்ணி வந்து ஈஸியாக ஸ்டாப் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரெகுலராக பார்க்கக்கூடிய அந்த சிலிகான் ஸ்டாப் தான். குவாலிட்டி எப்பவும் போல் நல்லா இருக்குது. கம்ப்ளீட்டாக வந்து லாங் வியர் பண்ணி பார்த்தது தான் ஸ்லீப் ட்ராக் பண்ணுறதுக்காக. ஸோ கம்ஃபர்ட்டில் வந்து நமக்கு பெருசாக வந்து காம்ப்ரமைஸ் கிடையாது. அது தின்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு வாட்ச் பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் கையில் வியர் பண்ணுறதுக்கு அந்த லுக் டிசைன் ஆஸ்பெக்ட்ஸில் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் வந்து ஆஃபர் பண்ணுது. வாட்ச் யூஐ மட்டும் நம்ம இப்போ பார்த்துட்டு வந்துடலாம். ஹோம் ஸ்க்ரீனில் இருந்துட்டு இந்த ஃபங்க்ஷனல் க்ரௌன் ரொட்டேட் பண்ணாலே வந்து வாட்ச் ஃபேஸஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலேருந்து கீழே ஸ்வைப் பண்ணிங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் பேனல் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து DND மோட் எனேபிள் பண்ணுறது, டிசேபிள் பண்ணுறது, அதுக்கப்புறம் பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறது, பவர் சேவிங் மோட் எனேபிள் பண்ணுறது, செட்டிங்ஸ் வந்து ஆக்சஸ் பண்ணுறது, இந்த ஆப்ஷனுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து மேலே ஸ்வைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நோட்டிஃபிகேஷனில் என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற மெசேஜ் வந்து நம்ம பார்த்துக்க முடியும். பட் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியாது. அப்படியே நம்ம டீல்ஸ் சேனல்லையே வந்து மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் டீல்ஸ் எதையுமே வந்து நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. டெலிகிராமில் ATT டீல்ஸ். வாட்சில் வந்து ரைட் ஸ்வைப் பண்ணால் அப்படின்னா ஹோம் ஸ்க்ரீனில் இருக்க விட்ஜெட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடிஷ்னல் விட்ஜெட்ஸ் எதாவது ஆட் பண்ணோம் அப்படின்னா இங்கேருந்து ஆடாக ரிமூவ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒன்ஸ் வந்து மெனுக்குள்ளே போய்ட்டோன்னா நாய்ஸ் ஹெல்த்துக்குள்ளே போய்ட்டு ஹார்ட் ரேட்டு, SpO2 இதெல்லாமே வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். அன்றைக்கி தேதிக்கு என்ன ஆக்டிவிட்டி பண்ணியிருக்குமோ அதை வந்து பார்த்துக்கலாம். நாய்ஸ் பஸ்க்குள்ளே போய்ட்டு காலிங் ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். வாட்சில் ஏதாவது காண்டாக்ட் நம்ம சேவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா என்ன காண்டாக்ட் சேவ் பண்ணியிருக்கோமோ அந்த சேவ் பண்ண காண்டாக்ட்ஸ் பார்த்துக்கலாம். அப் டு 10 காண்டாக்ட்ஸ் வரைக்கும் வாட்சில் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக யாருக்கு நம்ம கால் பண்ணுமோ அந்த கால் ஹிஸ்ட்ரியில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். டயல் பேடில் போய் நம்பரை டயல் பண்ணி டேரெக்டாகவே வந்து நம்ம கால் பண்ணிக்கலாம். அண்ட் கிளாக்குள்ளே வந்தோம் அப்படின்னா அலாம், ஸ்டாப், டைமர் இருக்கும். வாட்ச்லேயும் வந்து நம்ம அலாம் செட் பண்ணிக்கலாம். அண்ட் ஒர்க் அவுட் இருக்கும். இந்த வாட்சில் 100+ ஒர்க் அவுட் மோடு வந்து சப்போர்ட் ஆகுது. பட் டிஃபால்ட்டாக வாட்சில் வந்து 10 ஒர்க் அவுட் மோட் தான் இருக்கும். அடிஷ்னலாக தேவைப்படுதுன்னா ஆப்பில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ப்ரீவியஸாக பண்ண ஒர்க் அவுட் மோட் எல்லாமே வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் ரெக்கார்டுக்குள்ளே செக் பண்ணி பார்த்துக்கலாம். கால்குலேட்டர் சப்போர்ட் இருக்குது. கேலண்டர், கேமரா ஆக்சஸ் இருக்குது.
டிஃபால்ட் கேமரா ஆப் யூஸ் பண்ணாது. நாய்ஸ் ஃபிட் ஆப்லேருந்து கேமரா வந்து ஆக்சஸ் பண்ணி நமக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுக்கும். மியூசிக் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், வெதர் ரிப்போர்ட் இருக்குது, வாட்ச் ஃபேஸஸ், ஃப்ளாஷ் லைட்டு, இந்த மாதிரி ஒரு சில பேசிக்கான ஃபீச்சர்ஸ் வந்து வாட்ச்லேயே கொடுத்துட்றாங்க. செட்டிங்ஸ்குள்ளே போய்ட்டு ரிங்டோன் வைப்ரேஷன் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். வைப்ரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. மினிமமில் வச்சுருந்தாலே வந்து வைப்ரேஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப ஃபைன் டியூன்டாக பண்ணியிருக்காங்க. ஹாப்டிக்ஸ் வந்து இந்த வாட்ச்க்கு ஒரு பெரிய பாசிட்டிவாக இருக்குது. மெனு வியூ வந்து கிரிட்டில் வேணுமா லிஸ்ட்டில் வேணுமான்றது பார்த்துக்கலாம். அண்ட் பேட்டரி இப்போ கரண்ட்டாக எவ்வளோ இருக்குது இந்த ஆப்ஷன் பார்த்துட்டு பவர் சேவிங் மோட் எனபிள் பண்ணுமா டிசேபிள் பண்ணுமான்றதை பார்த்துக்கலாம். வாட்சோட டைம் செட் பண்ணிக்கலாம். வாட்ச் வந்து நம்ம லாக் பண்ணி வச்சுக்கலாம் பாஸ்வேர்ட் போட்டு. ட்ரான்சிஷன் அனிமேஷன் வந்து இது புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஹோம் ஸ்க்ரீன்லேருந்து நம்ம நேவிகேட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த அனிமேஷன் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். செட்டிங்ஸில் போய்ட்டு ட்ரான்சிஷன் அனிமேஷனுக்குள்ளே போய்ட்டு நம்ம எட்ஜ் ஃப்ளிப் கொடுத்துட்டோம். ஸோ ஃப்ளிப் ஆகிற மாதிரி வருது பாருங்கள். கால் வரும்போது கால் வியூ இப்படி தான் இருக்கும். கால் வந்து மியூட் பண்ணலாம், அட்டன் பண்ணலாம். கால் வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனுமே இருக்குது. ஒன்ஸ் கால் அட்டன் பண்ணதுக்கப்புறமா வால்யூம் வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அண்ட் மியூட் பண்ணுமா அன்மியூட் பண்ணுமான்றதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். நாய்ஸோட பழைய வாட்ச் வேயில் வரதுனால கால் ட்ரான்ஸ்ஃபர் சுவிட்ச் கிடையாது. கால் பேசும்போது ஸ்பீக்கரோட லவுட்னஸ் வந்து ஓரளவுக்கு அடிக்குவேட்டாக இருக்குது. அண்ட் மைக்கோட குவாலிட்டி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. நம்ம பேசுகிறது வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு நல்லா கிளியராகவே கேட்குது. அண்ட் இப்போ வந்து நம்ம ஆப் யூவி பார்த்துட்டு வந்துடலாம். ஆப் யூவிக்குள்ளே போனதுக்கப்புறமா வாட்ச் ஐக்கான் இருக்கும். இதுக்குள்ளே போய்ட்டு வந்து கால் அலர்ட் வந்து எனபிள் பண்ணிக்கலாம். அண்ட் ஹெல்த் மானிட்டருக்குள்ளே போய்ட்டு கண்டினியூஸ் ஹார்ட் ரேட் சப்போர்ட் இருக்குது. எவ்ரி 5 மினிட்ஸ்க்கு வந்து ஹார்ட் ரேட் வந்து மெஷர் ஆகும். வாட்டர் ரிமைண்டர் அண்ட் ஐடில் அலர்ட் சப்போர்ட் இருக்குது. அது தேவைப்படுதுன்னா நீங்கள் எனபிள் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம டேட்டா வந்து கூகுள் ஃபிட்டோடையுமே வந்து சிங்க் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்போர்ட்ஸ் மோட் அடிஷ்னலாக உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு டிஃபால்ட்டாக இருக்கிறது எதாவது டெலீட் பண்ணோம் அப்படின்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிஸ்ட் அவேக் ஃபீச்சருமே இருக்குது. இது தேவைப்படுதுன்னா ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஹோம்குள்ளே போய்ட்டு ரீசன்ட் ஒர்க் அவுட் மோட்ஸ் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். டோட்டல் டைமு, கேலரிஸ் எவ்வளோ பர்ன் பண்ணியிருக்கோம், டிஸ்டன்ஸ் எவ்வளோ, ஸ்டெப்ஸ் எவ்வளோ அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். இந்த வாட்சில் வந்து ஜிபிஎஸ் கிடையாது. ஸ்டெப் அண்ட் டைம் பேஸ் பண்ணி வந்து நமக்கு டிஸ்டன்ஸ் வந்து கேல்குலேட் பண்ணி கொடுக்கும். ஸ்டெப் ட்ராக்கிங் வந்து நமக்கு அரௌண்ட் 95% வந்து அக்யூரேசி இருக்குது. நார்மலாக வந்து நீங்கள் கையில் வியர் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளேயே நடந்தீங்க அப்படின்னா அக்யூரேசி வந்து கண்டிப்பாக மிஸ் ஆகும். வாட்ச் வந்து ப்ராப்பராக கையில் வியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒர்க் அவுட் மோடில் போய்ட்டு நீங்கள் வாக்கிங் எனபிள் பண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்டெப் அக்யூரேசி வந்து பெட்டராக இருக்கும். பைக்கில் பஸ்ஸில் போகிறப்ப அந்த மிஸ் ஸ்டெப் வந்து கண்டிப்பாக கேல்குலேட் பண்ணும். பட் அது வந்து ரொம்ப அதிகமாக இல்லை. பேசிக் ஆக்டிவிட்டி ட்ராக்கிங்க்கு ஓரளவுக்கு டீசெண்டான டேட்டா வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இன்டோர் ஆக்டிவிட்டீஸ்க்குமே வந்து ஓரளவுக்கு ரீசனபிளான ஜாப் பண்ணுது. அண்ட் அந்த ஆக்டிவிட்டிலேயே வந்து மினிமம் ஹார்ட் ரேட் எவ்வளோ, மேக்ஸிமம் ஹார்ட் ரேட் எவ்வளோ, இந்த மாதிரி டேட்டாவுமே வந்து நம்ம ஆப்பில் இருந்து பார்த்துக்கலாம். அண்ட் ஸ்லீப் டேட்டான்னு பார்த்தோன்னா நம்ம வாட்சில் வந்து டோட்டலாக அன்றைக்கி எவ்வளோ நேரம் தூங்கியிருக்கோன்னு மட்டும்தான் பார்க்க முடியும். பட் ஆப்குள்ளே வந்துட்டு டோட்டல் ஸ்லீப்பு, எப்போ தூங்க போயிருக்கோம், மார்னிங் எப்போ முழிச்சோம், இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நம்ம பார்த்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து நாய்ஸ் ஃபிட் ஆப் யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க கூட வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய சேலஞ்சஸ்லையுமே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து மல்டிபிள் கலர்ஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. மெட்டல் வேரியன்ட் வந்து எலீட் பிளாக் அண்ட் எலீட் சில்வர் இருக்குது. நம்மகிட்ட இருக்கிறது வந்து கோல்டு, ப்ளூ, விண்டேஜ் ப்ரௌன் இல்லாமல் அடிஷ்னலாக வந்து ஜெட் பிளாக்மே வந்து அவைலபிளாக இருக்குது. பில்டு குவாலிட்டியில் நமக்கு பெருசாக வந்து காம்ப்ரமைஸ் கிடையாது. யூஸ் பண்ண வரைக்குமே வந்து வாட்ச் ஸ்க்ராட்ச் ஆகலாம். ஹலோ ப்ளஸ் ஸ்மார்ட் வாட்சில் வந்து டிஸ்பிளே சுற்றி பெசல் நம்ம பார்த்துருக்கோம். பட் இந்த வாட்சில் பெசல்ஸ் இன்னும் கொஞ்சம் ரைஸ்டாக இருக்குது. தெரியாமல் எங்கேயாச்சும் வாட்ச் பட்டாலுமே வந்து ஸ்ட்ரெயிட்டாக டிஸ்பிளேக்கு வந்து அந்த இம்பாக்ட் இருக்காது. அந்த ஒரு விஷயம் வந்து இந்த வாட்ச்க்கு ஒரு அட்வான்டேஜாகவும் இருக்குது. IP67 ரேட்டிங்கோட வருது. மைனஸ் ஃப்ளாஷஸ் இல்லை ஆக்டிவிட்டி எதாவது பண்ணுறப்போ ஸ்வெட் எதாவது ஃபார்ம் ஆகும் பார்த்தீங்களா, இதெல்லாமே வந்து ஈஸியாக ரெசிஸ்ட் பண்ணும். அண்ட் டிஸ்பிளேன்னு வந்து இந்த வாட்டி 1.43 இன்ச் AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 600 nits பீக் பிரைட்னஸ் சப்போர்ட் இருக்குது. டச் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. கலர்ஸ் எல்லாமே வந்து நல்லா பஞ்சியாக இருக்குது. நம்ம கஸ்டம் வாட்ச் ஃபேஸஸ்மே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டாக வந்து நமக்கு நாய்ஸ் ஃபிட் ஆப் வழியாக 100+ வாட்ச் ஃபேஸஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே எல்லாமே வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குது. வியூவிங் ஆங்கிள்ஸ் நல்லா இருக்குது. அவுட்டோர் விசிபிலிட்டி 600 nits அப்படின்னு சொன்னாலுமே வந்து ஓரளவுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்குது. உச்சி வெயிலில் யூஸ் பண்ணுறப்போ மட்டும் கொஞ்சம் ரிஃப்ளெக்டிவாக தெரியும். அண்ட் ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓவரால் டிஸ்பிளே எக்ஸ்பீரியன்ஸ் நல்ல ப்ராமிசிங்காக இருக்குது. ஆட்டோ பிரைட்னஸ் மாதிரி ஃபீச்சர் வந்து இதில் கிடையாது. இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு அரௌண்ட் ஒரு 2 hours டைம் ஆகும். ஒன்ஸ் நம்ம ஃபுல் சார்ஜ் பண்ணிவிட்டு நார்மலாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா 5 to 7 days வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏஓடிலாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா 1 to 2 days தான் வந்து மேக்ஸிமம். அண்ட் ப்ளூடூத் காலிங்குமே வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே வந்து 1 to 2 days தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். பெருசாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். பட் டெய்லி ஒரு 1 hour ஆக்டிவிட்டியை வந்து சிங்க் பண்ணுறதுக்கு மட்டும் ஃபோனோட பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல பேட்டரி பேக்கப் வருது. ப்ளூடூத் கால் பேசும்போது கனெக்டிவிட்டிலையுமே வந்து பெருசாக இஷ்யூஸ் எதுவும் நான் ஃபேஸ் பண்ணல. அண்ட் ஹெல்த் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோன்னா ஐடில் அலர்ட் சப்போர்ட், வாட்டர் ரிமைண்டர் எல்லாமே வந்து நம்ம ஆப்பில் வந்து எனபிள் பண்ணிக்கலாம். ஹார்ட் ரேட்டு, SpO2, ஸ்ட்ரெஸ் இதெல்லாமே வந்து நம்ம வாட்சில் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். ஹார்ட் ரேட், SpO2 டேட்டா எல்லாமே வந்து ஓரளவுக்கு ப்ராமிசிங்காக இருக்குது. நம்ம டேபிள் மேலே வச்சோம் இல்லை காற்றுல வச்சு
மெஷர் பண்ணால் வந்து மெஷர் ஆகாது, கையில் ப்ராப்பராக வியர் பண்ணால் மட்டும்தான் வந்து மெஷர் ஆகுது. அடிஷ்னலாக வந்து ப்ரீத்திங் மோட் சப்போர்ட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. எவால் 4 Pro 5 Max ஸ்மார்ட் வாட்சில் வந்து VO2 Max மெஷர் பண்ணலாம், ரேபிட் ஹெல்த் ஆப்ஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. பட் அதெல்லாமே வந்து இதில் மிஸ் ஆகுது. ஸோ ப்ரைஸ் கொஞ்சம் ப்ரீமியமாக லான்ச் பண்ணப்போ அந்த ஃபீச்சர்ஸ்மே வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னும் ஒரு கம்ப்ளீட்டான ஃபீல் கொடுத்துருக்கோம். ஆப்பில் வந்து அந்த மெடிசன் ரிமைண்டர், ஹேண்ட் வாஷ் ரிமைண்டர் எல்லாமே வந்து நம்ம பழைய நாய்ஸ் வாட்சஸில் பார்த்துருக்கோம், அதை வந்து இதில் தூக்கிட்டாங்க. ஸோ ஓவராலாக யூஸ் பண்ண வரைக்குமே வந்து ஒரு நல்ல ப்ராமிசிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்கு. அண்ட் இந்த வாட்சோட அவைலபிலிட்டி நம்ம பார்த்தோன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான், நாய்ஸோட வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்க போது. ஸோ இனிஷியல் இன்ட்ரோடக்டிவ் ப்ரைஸாக வந்து 4500 லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் அமேசானில் SBI கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணால் ஃப்ளாட்டாக வந்து 200 ரூபி டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ எஃபெக்டிவாக வந்து 4300 வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். பட் சேல் டைமில் இன்னும் ப்ரைஸ் ட்ராப் ஆகிறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. சேலுமே வந்து இன்னும் ஒரு less than 10 days ஸ்டார்ட் ஆகிறதுனால சேலுக்குமே வந்து நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். யூஐலையுமே வந்து ரெகுலர் நாய்ஸ் வாட்சோட ஓல்டு யூஐ மாதிரி இல்லை, ஒரு சில ஐகான்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஹோம் ஸ்க்ரீன் டிரான்சிஷன் அனிமேஷனை வந்து கஸ்டமைஸ் பண்ணுற ஆப்ஷனுமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாட்சில் பேசிக் ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாமே வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. பட் வாட்சோட டிசைன் லுக் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஹை ப்ரியாரிட்டி அப்படின்றப்போ கண்டிப்பாக வந்து உங்களை ஃபில் பண்ணக்கூடிய ஒரு ஸ்மார்ட் வாட்சாக இருக்கும். அப்கமிங் சேலில் இந்த ஸ்மார்ட் வாட்சோட ப்ரைஸ் ட்ராப் ஆகுது அப்படின்றப்போ ஓரளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். சேல் டைமில் வந்து எந்தளவுக்கு ப்ரைஸ் ட்ராப் ஆகுது அப்படின்றத பார்த்து நான் உங்ககிட்ட நம்ம சேனலில் வந்து ஸ்மார்ட் வாட்ச் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். பட் 2500 சேல் டைமில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹலோ ப்ளஸ், எவால் 4 இந்த மாதிரி வாட்சஸ்மே வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். கொடுக்குற அமௌண்ட்டுக்கு வந்து சூப்பர் ஒர்த்தாக இருக்கும். ஸோ நாய்ஸோட ஹேலோ 2 ஸ்மார்ட் வாட்ச் பற்றி நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்கன்னு உங்கள் ஒப்பீனியன்ஸ் எல்லாத்தையும் வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்மார்ட் வாட்சோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெலகிராம் 80D ரீல்ஸ் சேனலையும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை, டேக் கேர் அண்ட் ஸ்டே டியூன்ட் டு ஆதித்யா டெக்.